ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இது உங்கள் YuvaTamilTech சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, கார் வாஷர் கிட்டு. இது வந்து ஹை ப்ரெஷர் பம்பு. இது வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து கார் வாஷ் பண்ணலாம். நம்ம வந்து வீட்லேயே வாஷ் பண்ணிக்கலாம். சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே என்னென்ன பொருளாக இருக்குது, அப்புறம் இதனோட ப்ரைஸ் என்ன, இந்த டீட்டெயிலெலாம் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். YuvaTamilTech சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்ங்கிற ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பில்லு இருக்குது. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 6146 ரூபா. சக்தி டெக்னாலஜி ப்ரெஷர் வாஷர். ஸோ இந்த பம்பு தான் நம்ம வாங்கியிருக்கோம். இந்த பம்பு பார்த்தீங்கன்னா 1800 வாட்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மீட்டர் பைப்பு இருக்குது, எக்ஸ்டென்ஷன் ராட் இருக்குது, ஃபோம் பாட் இருக்குது. ஸோ இதெல்லாம் இதுக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பம்பு வந்து ஒன்லி கார் வாஷருக்கு மட்டும் கிடையாது. இதை வந்து நம்ம வந்து மல்டி பர்பஸாக ஹோம் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது வாஷ் பண்ணணும், இல்லை பைக்கு, சைக்கிள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதனோட டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். இது மொத்தமாக வந்து 10 kg இருக்குது. வெயிட் பார்த்தீங்கன்னா இதனோட வாட்ஸ் 1800 வாட்ஸு. இதோட அவுட்லெட் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா 120 bar வரைக்கும் வரும். 10 லிட்டர் per minute வந்து இது வந்து ஸ்ப்ரே பண்ணும். 220 volt to 50 Hz யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு அண்ட் யூசர் மேனுவல். இது பார்த்தீங்கன்னா கன்னு, ஸ்ப்ரே கன்னு. நெக்ஸ்ட்டு இது வந்து நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுற பாட்டில். இது வந்து அவுட்லெட் பைப். அவுட்லெட் பைப் வந்து இந்த கன்லேயும் மிஷின்லையும் கனெக்ட் பண்ணுறது. இதான் ஹை ப்ரெஷர் பைப்பு. இது வந்து இன்லெட் பைப்பு. நம்ம பக்கெட்லேயோ டேப்லேயோ கனெக்ட் பண்ணி மிஷின் கனெக்ட் பண்ணலாம். இதே இன்லெட் வாட்டர் பைப்பு. இன்லெட் வாட்டர் பைப்பு கனெக்ட் பண்ணுறதுக்கு கனெக்டர்ஸு, அதுக்கப்புறம் ஃபில்டர்ஸு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸ்டென்ஷன் ராட். ஸோ நம்ம அவுட்லெட் பைப்பு கன்னை கனெக்ட் பண்ணுற எக்ஸ்டென்ஷன் ராட். நெக்ஸ்ட் முக்கியமான ஐட்டம் இதான் மெயின். இந்த பம்பு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் அவ்வளோதான், பாக்ஸில் ஒன்றும் இல்லை. இது ஓரமாக வச்சிடலாம். இந்த பாக்ஸில் ஹை ப்ரெஷர் சக்தி டெக்னாலஜி. இது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். 1800 வாட்ஸ், 120 bar, 10 லிட்டர் per minute, 220 volt சப்ளை. இது வந்து இண்டக்ஷன் மோட்டரு ப்ளஸ் காப்பர் வைண்டிங்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன் ஆஃப் சுவிட்சு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக மேலே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆன் ஆஃப் சுவிட்சு. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கேஜ் இருக்குது. இதில் வந்து எவ்வளோ பார் வந்து இருக்குன்ட்டு பம்ப் ஆன் ஆகும்போது இந்த ப்ரெஷர் கேஜ் தெரியும். பம்ப் ஆன் ஆகும்போது ப்ரெஷர் கேஜில் தெரியும். நெக்ஸ்ட்டு வாட்டர் இன்லெட் அண்ட் அவுட்லெட் அதை இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆன் பண்ணலாம்.
ஒரு 3.5 மீட்டர் ஒயர் கொடுத்துருக்காங்க. இந்த கேபிள் வந்து ஒரு 3.5 மீட்டர் வருது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த பாக்கெட் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வந்து டைரெக்டாக வந்து டேப்பில் கனெக்ட் பண்ண போகிறது கிடையாது. பக்கெட்டில் போட்டு தான் நம்ம வந்து பம்ப் பண்ண போகிறோம் வாட்டர். இது ரெண்டும் ஒரே சைஸ் தான். முக்கியமான விஷயம் இதை கனெக்ட் பண்ணுறது தான். இதான் ஹை ப்ரெஷர் ஏரியா. இதை கனெக்ட் பண்ணுறது பார்த்துக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் அவுட்லெட் வந்து கனெக்ட் பண்ணிட்டுருக்கோம். இது வந்து ஃபுல் டைட் வைக்கணும். ஏன்னா இதில் வந்து ஹை ப்ரெஷர் வரும். இதில் எந்த லீக்கேஜாக இருக்கக்கூடாது. அதுக்காக ஃபுல் டைட் வச்சாச்சு. அடுத்த எண்டை வந்து கன்னில் நம்ம கனெக்ட் பண்ணணும். இது வந்து இது மாதிரி ஃபுல்லாக இறங்கியிருக்கணும். அப்புறம் இந்த கனெக்டரை வச்சு டைட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ வாட்டர் அவுட்லெட் கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம வந்து இன்லெட் பைப் கனெக்ட் பண்ணுற கனெக்டர் எடுத்து வச்சு இந்த ஓஸில் வந்து ஃபஸ்ட்டு இதில் பண்ணிவிட்டு இந்த பைப்பில் வந்து இந்த ஹோஸை வந்து இன்செர்ட் பண்ண போகிறோம். இன்செர்ட் பண்ணிவிட்டு இப்போ டைட் பண்ணணும்னா வந்து வாட்டர் லீக் ஆகாமல் டைட் ஆகிடும். இப்போ இந்த எண்டு வந்து ஒரு ஃபில்டர் இருக்குது. இந்த ஃபில்டர் வந்து இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே கனெக்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஃபில்டரை மாட்டிடலாம். இந்த ஃபில்டரை டைட் பண்ணியாச்சு. ஜஸ்ட் இது வந்து அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பம்பு ரெடி, கன்னை ரெடி. கன்னு கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இதை வந்து எப்படி சோப் ஆயில் கன்று மாற்றுறது போடுறதுங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு வாஷர் கொடுத்துருவாங்க. அது பார்க்கலாம். ஓரிங் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது தான். கழட்டும் போது வந்து இங்கே எடுத்துருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்னில் வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் ராட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, டைட்டும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கார் அன்பாக்சர். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம கார் வாஷர் கிட் வந்து அன்பாக்சிங் பார்த்தாச்சு. அந்த மெஷினில் என்னென்ன ஆக்சசரிஸ் வருது, அந்த ஆக்சசரிஸில் எப்படி மெஷினில் கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ப்ரீஃபாக பார்த்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தோங்கன்னா இந்த பம்பை யூஸ் பண்ணி எப்படி கார் வாஷ் பண்ணுறது. இந்த பம்பு வந்து கார் வாஷருக்கு மட்டும் கிடையாது, மல்டிபர்பஸ் பம்பு. ஹோம் அப்ளையன்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைக்கிள், பைக்கு, அவங்க வீட்டு பாத்ரூம் முதற்கொண்டு டைல்ஸ் க்ளீன் பண்ணுறது எல்லாத்தையும் இந்த பம்ப் மூலிமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு நன்றிகள். உங்களுக்கு இந்த பம்பு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அமேசான் பர்ச்சேஸ் லிங்க் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி கார் வாஷ் பண்ணுறது அதை வந்து ஒரு ரிவ்யூவை நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டன் ஆல்னு செலக்ட் பண்ணிக்கங்க, ப்ரெஸ் பண்ணி. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றிகள்.